வணக்கம், இது உங்கள் தமிழ் தென்றல். இந்த வீடியோல நம்ம பார்க்க போற ஹோம் ரெமெடி என்னன்னு பார்த்தோம்னா, சளி, வறட்டு, இரும்பல், தொண்டைவலி, தலைவலிய சரி செய்யக்கூடிய ஒரு ட்ரெடிஷனல் ரெமெடி கூட நம்ம சொல்லலாம். அதுவும் இந்த காலகட்டத்துல நமக்கு ரொம்ப தேவைப்படக்கூடிய ஒரு ரெமெடின்னு கூட நான் சொல்லுவேன். ஏன்னா இப்ப இந்த கொரோனா டைமால எல்லாருக்கும் தொண்டைவலி, வறட்டு, இரும்பல் இதை பார்த்தாலே ரொம்ப பயப்படுறாங்க. இந்த ட்ரிங்கை நீங்க குடிக்க சொல்ல உங்களுக்கு அது நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ட்ரிங்க் தான். அது என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் தனியா எடுத்து வச்சிருக்கேன். உங்க வீட்டுல தனியா தூள் இருந்தாலும் நீங்க அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். 2 வெத்தலை கழுவி எடுத்து வச்சிருக்கேன். பெரிய வெத்தலையா இருந்தா 1 வெத்தலை போட்டுக்கோங்க. ஒரு 4-5 பீஸ் இஞ்சி வச்சிருக்கேன். இது கூட நான் வீட்டில் அரைச்ச மஞ்சள் தூள் வச்சிருக்கேன். மிளகு 1/4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதே மாதிரி சீரகமும் 1/4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த இஞ்சியும் இந்த மிளகையும் இதில் போட்டு லைட்டாக இடிச்சுக்கலாம். இப்போ நம்ம 1 கிளாஸ் தண்ணியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இது கூட நம்ம 1 டேபிள் ஸ்பூன் தனியா, நம்ம இடித்து வச்சிருக்க இஞ்சி, மிளகு, சீரகம் இதையும் அதை ஆட் பண்ணிடலாம். இது வீட்டில் அரைச்ச மஞ்சள் தூள். இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்க 2 வெத்தலையை எடுத்து வச்சிருக்க 2 வெத்தலையை நம்ம 4ஆக கட் பண்ணி அதையும் அதில் போட்டுக்கலாம். இது 1 கிளாஸ் தண்ணி உங்களுக்கு 1/2 கிளாஸ் வர வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஸ்லிம்லேயே கொதிக்க வைக்கிறது தான் நல்லது. அப்போதான் அதோட ஜூஸ் எல்லாம் அந்த தண்ணியில் இறங்கும். இப்போ இது நல்லா சுண்டி வந்துருச்சு. இதை நம்ம ஃபில்டர் பண்ணிடலாம். இந்த ட்ரிங்கை நம்ம இப்போ எப்படி எடுத்துக்கணும்னா, மார்னிங்கும் ஈவினிங்கும் இந்த ட்ரிங்கை நீங்கள் எடுத்துக்கலாம். இது சளி அதிகமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா ஒரு 3 நாள் தொடர்ந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு லைட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இதை 1 நாள் மட்டும் மார்னிங்கோ ஈவினிங்கோ இந்த ட்ரிங்கை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது 100% நேச்சுரல் ரெமெடி தான். இது பாட்டி வைத்தியன்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்துக்கு இந்த ட்ரிங்க் நமக்கு எல்லாருக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ.